friends, welcome to LRK Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க फ्रेंड्स, வீடியோக்குள்ள போலாம். வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டாணி பருப்பு 200 கிராம். நீங்கள் பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடலைப்பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி பருப்பை நான் நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாழைப்பூ, பட்டாணி பருப்புக்கு தேவையான 200 கிராமுக்கு தேவையான அளவு வாழைப்பூவை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பருப்புக்கு தேவையான காரத்துக்காக ஒரு 5 வரமிளகா, ஒரு 4 பல் பூண்டு, அதுக்கு தேவையான அளவு சின்ன சைஸ் இஞ்சி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்னதாக லவங்கம் ஒரு 3 பட்டை, சின்ன சைஸில் ஒரு பட்டை. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு. முதல்ல நாம் பருப்பையும் கொஞ்சமாக வாழைப்பூவையும் கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தையும் ஃபஸ்ட்டு நாம் கிரைண்ட் பண்ணிக்கணும். அது எப்படி அரைக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டாணி பருப்பு, பட்டாணி பருப்பு எல்லாமே போடாதீங்க, கொஞ்சம் நிறுத்திடுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக வடையில் மிக்ஸ் பண்ணும்போது, வடை பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போது அதையும் சேர்த்து பிசைஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாழைப்பூ, அப்புறம் கொஞ்சமாக பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் 5 வரமிளகா, ஒரு 4 பல் பூண்டு, இஞ்சி கொஞ்சமாக, சோம்பு, லவங்கம், பட்டை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு. இந்த மாதிரி நல்லா வடைக்கு தேவையான மாதிரி நல்லா நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கரமுரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அது கூட நாம் எடுத்து வச்சுருந்த பட்டாணி பருப்பு, மீதி இருக்கிற பெரிய வெங்காயம், அப்புறம் மீதி இருக்கிற வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைக்கணும், அதுதான் இதில் மெயின். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வடையை ரெடி பண்ணலாம். பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை நாம் ஒரு வாழை இலை எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சமாக பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை எடுத்து வச்சு ரவுண்ட் ஷேப்பில் சின்ன சின்னதாக தட்டி நாம் இப்போ கடாயில் போட போகிறோம். நல்லா வடை வெந்துட்டுருக்கு.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வடை நல்லா மொறுமொறுன்னு வரும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே இதை நம்ம எடுத்துடலாம். சுவையான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.